டிஆர்பி லேட்டஸ்ட் நியூஸ். சற்று முன்பு டிஆர்பி 2022 ஆனுவல் பிளானரை வெளியிட்டுள்ளது. போஸ்ட் கிராஜுவேட் கிட்டத்தட்ட 9000 காலி பணியிடங்கள் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வாங்க பார்க்கலாம். வேகன்சி டீடைல்ஸ் ஃபார் த போஸ்ட் இன்க்ளூடட் இன் டென்டேட்டிவ் ஆனுவல் ரெக்ரூட்மெண்ட் பிளானர் 2022. நம்பர் 1 போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ஸ் ஆல்ரெடி கம்ப்ளீட்டட் நோட்டிஃபிகேஷன் 2407 வேகன்சிஸ். 2வது 3வது பிப்ரவரி வாரத்தில் தேர்வு நடக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் வருகிறது. செகண்ட் வீக் ஆஃப் ஏப்ரலில் டெஸ்ட். செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அண்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறது. 4989 பணியிடங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டீச்சர்ஸுக்கு 1087 பணியிடங்களும், செகண்டரி கிரேட் டீச்சர்ஸுக்கு 3902 பணியிடங்கள். செகண்ட் வீக் ஆஃப் ஜூன். எஸ்சிஇஆர்டி லெக்சரர்ஸ் மே நோட்டிஃபிகேஷன் 167 பணியிடங்கள். செகண்ட் வீக் ஆஃப் ஜூன் எக்ஸாம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ், காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் வேகன்சிஸ் ஆர் சப்ஜெக்ட் டு த அப்ரூவல் ஆஃப் கவர்மெண்ட். ஜூலை நோட்டிஃபிகேஷன் 1334 பணியிடங்கள். ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லெவல். Lecturers in government polytechnic colleges vacancies are subject to the approval of government. ஆகஸ்ட் 493 பணியிடங்கள். செகண்ட் வீக் ஆஃப் நவம்பர் தேர்வு. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ் வேகன்சிஸ் ஆர் சப்ஜெக்ட் டு த அப்ரூவல் ஆஃப் கவர்மெண்ட். செப்டம்பர் நோட்டிஃபிகேஷன் 104 பணியிடங்கள். செகண்ட் வீக் ஆஃப் டிசம்பரில் காலி பணியிடங்கள் தேர்வு நடத்தப்படும். டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் 9494 பணியிடங்கள். இதை போன்ற டிஆர்பி சம்பந்தமான அத்தனை தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.